අයිබෝවන් සියලු දෙනාටම ශ්‍රී ලංකා සිස්ටම් ලීඩර් කෙනෙක් විසින් මම ජනතාවගෙන් අපත යන ද්‍රව්‍ය නවීකරණ කිරීමට මිලදී ගන්නවා. එදින්දී ජනතාවටත් ලාභයක් ලබා දීලා ඒ වගේම මම මේ දෙයින් මගේ ජීවිතේ දියුණු කරන ගමන් අපේ රටට කුසිකාර්මික සමාජ ක්‍රමවේදයක් ශ්‍රී ලංකා සිස්ටම් ලීඩර් කෙනෙක් විසින් කුසිකාර්මික සමාජ ක්‍රමවේදයක් මම නිර්මාණය කරලා තියෙනවා. මෙම ක්‍රමවේදය ක්‍රියාවලින්ම දියුණු කරන්න මම උත්සාහ කරනවා. එනම් මෙම උත්සාහයට රටේ ජීවත් වෙන සියලු ජනතාවගෙනුත් ඒ වගේම ලෝකේ ජීවත් වෙන සියලු ජනතාවගෙනුත් සහෝය ලැබෙයි කියන විශ්වාසයෙන් මම ඉදිරියට යනවා. එනම් මේ දේ தமிழ் பாஷாவினுත් පැහැදිලි කරන්න சூதாනම්. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலங்கா சிஸ்டம் லீடர் என்கின்ற அடிப்படையில் நான் மக்களிடம் மீள் சுழற்சி பொருட்களை விலக்கி வாங்கி அதனால் மக்களுக்கும் லாபத்தினை பெற்றுக் கொடுத்து அதாவது இட்டுக் கொடுத்து இதனூடாக எனது வாழ்க்கையை மேம்படுத்தும் முகமாக நமது நாட்டிற்கு விவசாய சமூக செயற்றிட்டத்தினை ஸ்ரீலங்கா சிஸ்டம் லீடர் என்கின்ற அடிப்படையில் நான் உருவாக்கியுள்ளேன். இதனை செயற்பாட்டினூடாக மேம்படுத்த முயற்சிக்கின்றேன். இம்முயற்சிக்கு நமது நாட்டில் வாழும் அனைத்து மக்களும் மட்டுமின்றி உலகத்தில் வாழும் அனைத்து மக்களினதும் ஒத்துழைப்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நான் முன்னேறி வருவேன். சீலுதனாட்டம போம ஸ்துதி. அனைவருக்கும் மிக்க நன்றி. தேங்க்யூ வெரி மச்.